தவமின்றி கிடைத்த வரம். தாரத மந்திரமே தந்தையென்னும் உறவினிலே தரணியிலே வாழ்கின்றாய். 1000 தவம் செய்தும் கிடைக்காத பொக்கிஷமே அப்பா. நான் பிறந்த நாளையே அதிர்ஷ்டலாப சீட்டு என்றாய். நெத்தியிலே முத்தமிட்டு நெஞ்சோடு அணைத்து கொண்டாய். மழலையான என் மேனி மலைத்துளி போல் உன் கண்ணீர். ஏன் அழுதாய் தெரியவில்லை. பூமியிலே பொக்கிஷமானது உன் இதயம். அன்னையின் அரவணைப்பை உன் அன்பில் நான் பார்த்தேன். 10 மாதம் சுமக்கவில்லை என்பதால் 10 வருடம் உன் தோளில் சுமந்து சென்றாய் பள்ளிக்கு. ஆகாயத்தில் மிதப்பது போல் ஒரு இன்பம். ஆகாய விமானம் சென்றும் கிடைக்கவில்லை அவ்வின்பம். நான் விழிக்கும் முன் சென்றிருப்பாய் வேலைக்கு. நான் உறங்கியபின் வந்துடுவாய் வீட்டிற்கு. விடுமுறை நாளிலேயே வீட்டிலேயே தங்க மாட்டாய். தீபாவளி பொங்கல் என்றால் புத்தாடை தான் கிடைக்கும். வீட்டு வீரோக்கள் விதவிதமா பட்டு ஆடை. கரைவேட்டி கிழிந்திருக்க மூணுடுப்பு தான் இருக்கும். நீருக்குள் மீனழுதால் பார்ப்பதெவ்வாறு? அவ்வாறு நான் வளர்ந்தேன் உன் வியர்வை துளிகளிலே. சாகாத வரம் வேண்டும் என்றால் உன் காலனியாக வரம் கேட்பேன். காலமெல்லாம் உன்னை சுமக்க அப்பா. நான் உன் கைப்பிடித்து நடந்த வேளையிலே தடுமாறிய என் கால்கள். பூமிக்கு முந்தியது உன் கைகள். மத்தியான வேளையிலும் நடுநிசி நேரத்திலும் நான் சினுங்கும் நேரத்தில் ஊரையெல்லாம் சுற்றி வந்து நான் தூங்கியபின் நீ தூங்கும்போது காலைச்சேவல் கூவிடுமே. ஈடு இணை ஏதுமில்லை. இருந்திருந்தால் செய்திருப்பேன். உன் அன்புக்கு ஈடாக இவ்வுலகில் ஏதுமில்லை. உன் பாச வலையினிலே அகப்பட்ட மீனானேன். தங்கையுடன் சண்டையிட்டு உன் தோளில் நான் ஏறிய சதாப்தங்கள் அழியாதே. இப்போது ஏன் வளர்ந்தேன் அவ்வப்போது யோசிப்பேன். கடைக்குட்டி என்றாலே கிடைக்காத அன்பில்லை. தோளுக்கு மேல் வளர்ந்ததால் என் நண்பன் நீயானாய். ஆசையேதும் பெரிதில்லை. அடித்தாலும் அரவணைக்கும் உன் அன்பு மட்டும் போதும். அடுத்த ஜென்மம் எடுத்து வருவேன் அப்பாவுன் மகனாக.